இந்த புத்தகம் வாசிக்கிறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி குடும்பத்தோடு சேர்ந்து படத்துக்கு போயிருந்தோங்க. அந்த படத்துக்கு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த இயக்குனர் இயக்கிய முதல் படம் செம்ம ஹிட்டு. திரையுலகமே கொண்டாடிச்சு, மக்களும் அந்த படத்தை கொண்டாடினாங்க. சரியா? சரி, அதே போல் தான் இவர் எடுத்த 2வது படமும் சரி 5 வருஷம் கடந்து வருது. சரி, நல்லாயிருக்கும், டைட்டில்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது, ட்ரெய்லரும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் போய் உக்காந்தா படம் கேவலமாக இருந்தது. அதை அந்த இயக்குனர் ஒத்துக்கிட்டு ட்விட்டரில் போஸ்ட்டும் போட்டார். இதை நான் திருத்திக்கிறேன், அடுத்த படத்தில் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. பொதுவாக இந்த இயக்குனருக்கு மட்டுமே இல்லை, நிறைய இயக்குனர்களோட முதல் படம் செம்ம ஹிட்டாக இருக்கும். ஆனால் 2வது படம் பார்த்திங்கன்னா சுமாராக இருக்கும், இல்லைனா ரொம்ப கேவலமாக இருக்கும், பார்க்கவே முடியாது, அந்தளவுக்கு தான் இருக்கும் ஒரு சில இயக்குனரோட 2வது படம். நான் பார்த்த படம் என்ன அப்படிங்கிறத வீடியோ முடியும் போது சொல்கிறேன். அப்புறமா ஏன் ஒரு இயக்குனர் எடுக்கிற முதல் படம் செம்ம ஹிட் ஆகுது, 2வது படம் சுமாராவோ சப்பையாவோ ஆகுது அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத இந்த புக்கில் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். அதற்கு முன்னாடி என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாசகர்களுக்கு வணக்கம். புத்தகங்கள் பரிந்துரைப்போம் அப்படின்ற இந்த பகுதியில் இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற புத்தகம் திரைக்கதை எனும் பூனை. பிளாக் ஸ்னைடர் அப்படிங்கிற ஒரு திரைக்கதை வல்லுனர் சேவ் தி கேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு திரைக்கதை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துடைய தமிழாக்கம் தான் இந்த புத்தகம். தமிழாக்கத்தில் மட்டும் இருந்துட்டால் இந்த புத்தகம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி கருந்தேல் ராஜேஷ் என்ன பண்ணியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் இன்புட்ஸு, இன்னும் கொஞ்சம் சில சமாச்சாரங்கள்லாம் உள்ளே போட்டு இந்த புத்தகத்தை சிறப்பாக மொழிபெயர்த்திருக்காரு. நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் கமர்ஷியலான படங்கள்லாம் கொடுத்து மக்களை இருக்கிறாரு. அதே போல் ஒரு பக்கம் சிவாஜி கணேசன் அவரோட நடிப்பை காமிச்சு மக்களை ஒரு கிளாசிக்கான ஒரு சினிமா வேர்ல்டுக்குள்ளே அவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குறாரு. இந்த 2 ஜாம்பவான்களும் தமிழ் சினிமாவில் ஒரு ஆட்டம் காட்டிட்டு இருக்கும்போது நடுவில் வந்தவர் தான் ஜெமினி கணேசன். காதல் மன்னன் அப்படின்னு அவருக்கு ஒரு பெயர் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த 2 ஜாம்பவான்களுக்கு நடுவிலும் சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள்லாம் கொடுத்து ஸ்டாண்டர்டாக நின்னார். நான் ஏன் இதை உதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஹாலிவுட்டில் சிட்ஃபீல்ட் அப்படின்னு ஒரு திரைக்கதை வல்லுநரும் ராபர்ட் மெக்கி அப்படிங்கிற திரைக்கதை வல்லுநர் 2 பேருமே எம்ஜிஆர் சிவாஜியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் தான் ஜெமினி கணேசன் போல் உள்ள வந்தவர் பிளாக் ஸ்னைடர். சிட்ஃபீல்டும் ராபர்ட் மெக்கியும் திரைக்கதை பயிற்சி வகுப்புகள் மட்டும் நடத்துகிறாங்க. ஆனால் இந்த பிளாக் ஸ்னைடர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நிறைய திரைக்கதைகளை எழுதி அதை தயாரிப்பாளர்களுக்கு விற்று பல கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்டவர் இந்த புக்கை எழுதும்போது இந்த புக்கை வாசித்து நிறைய பேர் அவருக்கு ரசிகராகவும் மாறுறாங்க. சரி, புத்தகத்துக்கு வருவோம். இந்த புத்தகத்தில் திரைக்கதை 3 கட்டமாக பிளாக் ஸ்னைடர் சொல்கிறார். ஆனால் இந்த 3 கட்டத்துக்குள்ளே பல சாப்டர்ஸ் இருக்குது. முதல் கட்டம் என்ன அப்படின்னா, அதாங்க தமிழ் சினிமாவில் இல்லை ஹாலிவுட் சினிமாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு திரைப்படத்துக்கு ஜேர்னர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதே போல் என்னென்ன ஜேர்னர்ஸ் இருக்குது, லவ், த்ரில்லர், காமெடி, ஹாரர், ஃபேண்டசி, இந்த மாதிரி பல ஜேர்னர்ஸ் இருக்குது. நம்ம எடுக்க போகிற படம் என்ன ஜேர்னர்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜேர்னரில் என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் முதல் கட்டமாக இந்த புத்தகத்தில் விளக்குறாரு. உதாரணத்துக்கு ஒரு ஜேர்னர் எடுத்துப்போம். இப்போ நீங்கள் எழுத போகிற கதை இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க திரைக்கதை என்ன ஜேர்னர் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ நான் ஒரு த்ரில்லர் கதை எடுக்கிறேன் அப்படின்னா, த்ரில்லர் படத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சம்பவம் ஏன் நடந்தது அப்படிங்கிற விசாரணையில் தான் ஃபாலோ ஆகும். ராட்சசன் படத்தை எடுத்துக்கலாம். ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்தை ஒரு கதாநாயகன் பின்தொடர்றான். இந்த சம்பவம் ஏன் நடக்குது, எதற்கு நடக்குது, இதை யார் பண்ணா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் கிறிஸ்டோபர் தேடி அந்த கதாநாயகன் போற ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா ஒரு த்ரில்லர் ஜேர்னருக்கு முக்கியமான ஒரு பேஸ் என்ன அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த குற்றத்துக்கான உளவியல் என்ன. ஒருத்தர் சரியான பாதையில் போயிட்டு இருப்பான், அதுலேருந்து நழுவி வேறு பாதையில் போய் ஒரு குற்றம் செய்ய ஆரம்பிச்சிருப்பான். ஸோ அந்த உளவியலை சரியாக கையாண்டா சூப்பராக இருக்கும் திரைக்கதை அப்படிங்கிறத பிளாக் ஸ்னைடர் சொல்கிறாரு. சிட்ஃபீல்ட் அவர்கள் திரைக்கதையை 3 ஸ்ட்ரக்சராக பிரிச்சுப்பார். ஆக்ட் 1, ஆக்ட் 2, ஆக்ட் 3. இந்த 3 ஆக்ட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிளாக் ஸ்னைடர் 15 சாப்டர்ஸாக 15 கட்டங்களாக எடுத்திருக்காரு. ஓப்பனிங் இமேஜ், தீம், ஸ்டார்டட், செட்டப் அப்படின்னு 15 கட்டங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஓப்பனிங் இமேஜ் எடுத்துக்கும். நம்ம ஒரு 5லேருந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தோம் அப்படின்னா ஓப்பனிங் இமேஜ் என்ன, அதாவது ஒரு படம் ஸ்டார்ட் ஆகுது, எடுத்தோடனே ஒரு பாடல் ஆரம்பிக்கும், இதுதான் ஓப்பனிங் இமேஜ். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஜிகிர்தண்டாவே உதாரணத்துக்கு எடுத்துக்கும். ஒரு ஷாட், ஒரு பாருக்குள்ளே ஒரு கேமரா உள்ளே போகுது, உள்ளே போனால் ஒரு அழகான ஒரு பழைய சினிமா பாடல் ஓடுது, டக்கு புக்குன்னு வெட்டு குத்து சுட்டு தள்ளுறது, அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது நமக்கு ஒரு மூட் செட் ஆகுது. இல்லை, ஆஹா இது ஒரு கேங்ஸ்டர் படம், இதில் கத்தி துப்பாக்கியெல்லாம் உள்ளே இன்வால்வ் ஆகுது, ஒருத்தர் செத்து போகிறான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மூட் செட் பண்ணி அந்த படத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான ஒரு செட்டப் தான் ஓப்பனிங் இமேஜ் அப்படிங்கிறது. இதே போல் 15 விஷயங்களையும் ஒவ்வொரு கட்டமாக அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும், அதையும் எத்தனை நிமிடத்திற்குள்ளே கொண்டு திரைக்கதையில் திணிக்கணும் அப்படிங்கிறதையும் பிளாக் ஸ்னைடர் சொல்லித்தராரு. சரி, இவ்வளோதான், நான் ஸ்க்ரீன் பெயினுமே எழுத ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னா, வெயிட் பண்ண, எங்கே ஓடுற, இதுக்கப்புறம் தான் இருக்குது விஷயமே அப்படின்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்ணுறதை பற்றி சொல்லித்தராரு. ஒரு சீனை எப்படி கிரியேட் பண்ணணும், ஒரு மொக்கையான சீன் என்ன, ஏன் அது மொக்கையாச்சு, சூப்பர் சீன் கிரியேட் பண்ணி அதை எந்த இடத்துல வச்சு அது கிக் ஆகும், இல்லைனா சப்பையாயிடும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லித்தராரு. சரி, சீன் பண்ண தெரிஞ்சிச்சு, அப்புறம்
வசனம் எழுதணும். அது எப்படி எழுதுறது, ஒரு வசனத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதும், ஒரு திரைப்படத்தில் ஒரு மீடியாவை உள்ளே கொண்டு வரோம், ஒரு ப்ரெஸ்ஸை உள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா ஏன் கொண்டு வரணும், எதுக்கு கொண்டு வரணும், இல்லை இந்த படத்தில் ப்ரெஸ்ஸு மீடியா எதுவுமே இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னா ஏன் இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த புத்தகத்தில் பிளாக் ஸ்னைடர் சூப்பராக சொல்கிறாரு. அண்ட் எமோஷனல்ஸை எப்படி கையாளணும், ஒரு கேரக்டர்ஸை எப்படி பில்ட் பண்ணணும், கேரக்டர் ஆர்க் என்னவாக இருக்கணும், ஒரு மோட்டிவ் என்னவாக இருக்கணும், இது எல்லாமே இந்த புத்தகத்தில் அலசி ஆராய்ஞ்சு நமக்கு தெளிவாக சொல்லித்தராரு பிளாக் ஸ்னைடர். அப்புறமா நான் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு படம் எடுக்கிறாரு ஒரு இயக்குனர், செம்ம ஹிட் ஆகுது. ரெண்டாவது எடுக்கிற படம் சுமாராவோ இல்லை அட்டாவோ ஆகிடுது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு இந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட் எடுக்கிற இயக்குனர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய திரைக்கதை, அவருடைய கதை, அவருடைய ஒன்லைன் இது எல்லாத்தையுமே வந்து தன்னந்தனியாக உட்காந்து அவரே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு டெட்லைன் இல்லாமல், டெட்லைன் மீன்ஸ் நான் எப்போ வேணால் எழுதுவேன், நான் எங்கே வேணால் போய் எழுதுவேன் அப்படின்ற பட்சத்தில் ப்ரொடியூசர் கிடச்சிருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அப்படி எழுதும்போது ஒரு திரைக்கதைக்கு நேரம் அதிகம் செலவு பண்ண திரைக்கதை வலுவாகும் அப்படின்னும், இரண்டாவது படம் தான் நமக்கு ஒரு ப்ரொடியூசர் வந்து அட்வான்ஸ் கொடுப்பார். ஸோ அந்த அட்வான்ஸை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா திரைக்கதை எழுத ஆரம்பிக்கும் போது அந்த தயாரிப்பாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி ஹீரோ டேட் இங்கே இருக்குப்பா, நீ இங்கே ஸ்கிரிப்டை முடிச்சு இந்த இடத்துல ஷூட் போனால் டக்குன்னு நம்ம படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு டெட்லைன் டேட் வைக்கும்போது தான் அந்த இயக்குனருக்கு தடுமாற்றம் வர ஆரம்பிக்குது. அதனால தான் ஒரு சில படங்கள் சுமாராவோ இல்லை அட்டாவோ மாறுது அப்படின்னு இந்த புத்தகத்தில் சொல்கிறாரு. இந்த புத்தகத்தின் விலை 180 ரூபா. பேசாமொழி பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. கருந்தேல் ராஜேஷ் இந்த புத்தகத்தை ரொம்ப அழகாகவே டீகோட் பண்ணி அவரோட இன்புட்ஸையும் கொடுத்துருக்குது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் நான் இந்த புக்கு படிக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, திரைக்கதை இல்லாமல் எனக்கு செம்மையாக செட் ஆகிருந்தது. ஸோ இதை படிக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு. இல்லை இந்த ஒரு பகுதி நம்ம பார்த்துடணும், படிச்சிடணும் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த புக்கை ஃபுல்லாக படித்தேன். நல்லா இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் சொன்ன இந்த 15 கட்டங்களையும் பயன்படுத்தி தமிழ் சினிமாவில் நல்ல படங்கள் வந்திருக்கு. உதாரணத்திற்கு ஓமை கடவுளே அப்படின்ற ஒரு படம் வந்து இந்த பிளாக் ஸ்னைடரோட சேவ் தி கேட் அப்படிங்கிற இந்த ஃபார்மேட்டில் உள்ள ஸ்க்ரீன் பிளே தான் அமைஞ்சிருக்கும். இது அந்த இயக்குனருமே சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, பிடிஎஃப்பில் படிக்காதீங்க. இன்னொரு விஷயம், நான் ஆரம்பத்தில் தேட்டரில் போய் பல்ப் வாங்கிட்டு வந்த படத்தோட பெயர் வந்து குருதியாட்டம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் சினிமா நண்பர்கள் யாராவது உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.